ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு செடியில் வந்து பாருங்கள், வீட்டு செடியில் அதில் கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் வந்து நிறைய இன்றைக்கி வந்து கொஞ்சம் பறித்தேன். பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் கொஞ்சம் முத்தியும் போச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன் கத்திரிக்காய். மீதி இன்னும் கொஞ்சம் பழுத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்கிற கத்திரிக்காயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை வந்து நம்ம இப்போ வெட்டி அது உப்பு போட்டு வத்தல் போட்டு வச்சுன்னா வத்த குழம்பு வச்சுக்கலாம். இப்போ வெட்டிக்கலாம் வாங்க. உப்பு எடுத்து வந்தாச்சு, இப்போ வெட்டிக்கலாம். கொஞ்சம் உப்பு கூட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், சால்ட் ஏற்கனவே அவர் போட்டார், இருந்தாலும் நான் போடுறேன். பாருங்கள், போட்டுக்கலாம். அது விதையெல்லாம் இருக்கட்டுங்க, அப்படியே செடியில் போட்டுருங்க. போதுங்க. இப்போ புரட்டையாச்சு, உப்பு போட்டு நல்லா புரட்டையாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா மறுபடியும் நம்ம இது காய வச்சு மறுபடியும் தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு தான் நம்ம வத்த குழம்பு வைக்க போகிறோம். எடுத்து கூட அப்படியே பரவலாக வச்சு காய வைங்க. அப்படியே பரவலாக வச்சுக்கங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உப்பு போட்டு கொடுத்துட்டேன். அங்கே பாருங்கள், ஒரு பேப்பர் போட்டு காய வச்சுட்டுருக்குறாரு. வெயிலில் கொண்டு போய் காய வச்சுட்டுருக்குறாரு பாருங்கள். கீழே போடாதீங்க, அப்படியே தட்டோட வச்சுருங்க. வேண்டாம், வேண்டாம். நம்ம இன்னொரு பெரிய தட்டில் கூட வச்சுக்கலாம். தட்டு பேப்பரில் போடாதீங்க, அப்படியே தட்டிலே வச்சுருங்க. வெயிலில் வைக்கிடுங்க, இல்லை அம்மி மேலே வச்சாலும் சரி. வெயிலே இருக்கட்டும். இன்னும் பெரிய தாம்பாளத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சுக்கலாம். இது பேப்பரில் வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வந்து நமக்கு மீதி இன்னும் அதை வந்து வெயிலில் காய வச்சிட்டோம். இது வந்து நம்ம இன்றைக்கி சமையலுக்கானது. இது அதே மாதிரி பாருங்கள், இது வந்து கழுநீர் தண்ணி இதில் வெட்டி போட்டு நம்ம இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். கத்திரிக்காய் இருந்தால் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வெயிலில் காய வச்சு மாங்காயும் கத்திரிக்காய் கடிச்சு வத்தல் போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.